வணக்கம், வெல்கம் டு அம்மா மகள் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து நான் தயார் பண்ணியிருக்கேன். இது 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு வீசிங் இருக்குது, இதுக்கு ஒரு மருந்து தயார் பண்ணி சொல்லுங்கன்னு. அதுக்காண்டி நான் பண்ணியிருக்கேன். இது யாருனாலும் சாப்பிடலாம், எல்லோரும் சாப்பிடுங்க, ஆஸ்மா இருக்கிறவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தும்பம்பூ, சிறுதும்பன்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள பூ அப்புறம் எடுத்துக்கோங்க. இது ஆஸ்மாவுக்கு ரொம்ப நல்ல மருந்து. 41 நாளைக்கு இதை சாப்பிட்டுவாங்க. 41 நாளைக்கு இதை சாப்பிட்டு வந்தேன்னா இதில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு பூ எடுத்துக்கோங்க. இது கிடைக்கல, ரொம்ப தூரம் நம்ம அலைஞ்சி தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது ஆடாதோட இது குப்பை மீன் இலை. குப்பை மீன் இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது குப்பை காட்டில் பூரா முளைச்சி நிற்கும். இந்த மாதிரி இலை நீங்கள் எடுத்துக்கோங்க. தெரியலன்னா யார்ட்டையும் கேட்டுக்கோங்க, தெரியாமல் எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. இது ஆடாதோட ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. பெரிய ஆட்கள்னா 3 இலை எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைகள்னா ஒரு இலை போட்டால் போதும். அப்புறம் துளசி இந்த அளவுக்கு போடுங்க. எல்லாமே உங்களுக்கு சளிக்குள்ள மருந்து தான். வெத்தலை ஒரு 3 வெத்தலை எடுத்துருக்கேன். பூண்டு ஒரு 4 பல் பூண்டு. மிளகு ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. திப்பிலி ஒரு 4-5 திப்பிலி எடுத்துக்கோங்க. இந்த 41 நாள் நீங்கள் சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஒருத்தொண்டு சுக்கு ஆட் பண்ணிடலாம். 4 பூண்டு அரிசி, வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், பொடி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிடுறது பிரிட்ஜி சாப்பாடு எதுவும் சாப்பிடாதீங்க. கூலிங்காட்டு உள்ள பொருள் எதுவும் சாப்பிடாதீங்க. இப்போ எல்லாம் நம்ம அவிச்சுக்கு எடுத்துக்கலாம். அப்புறமா பொல்யூஷன் இல்லாத இடத்துல இருங்க. உங்கள் பக்கத்தில் பேக்கரி இருந்தாலும் உங்களுக்கு அலர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். குளிர் பிரதேசத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அலர்ஜி இருக்கும். அப்புறம் தண்டா உள்ள பொருள் எதுவுமே சாப்பிடாதீங்க. இதுக்கு நல்ல மருந்து என்னென்னாக்கா, மலைப்பூச்சி. மழை டயத்தில் ரைட்டு பக்கத்தில் நிறைய பூச்சி ஆகும். வெத்தலையில் உள்ள காம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. காம்பு நல்ல மருந்து. மலைப்பூச்சி நிறைய அலையும். அந்த பூச்சியை நம்ம வறுத்து அதை தேனில் குழப்பி பவுட்ராக்கி தேனில் குழப்பி அதை சாப்பிடணும். காலைல ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து சாப்பிடணும். அப்புறம் முள்ளலி கிடச்சாலும் அதை தோலை சுட்டு பவுட்ராக்கி அதை தேனில் குழப்பி சாப்பிடுங்க, அதுவும் கேட்டுக்கிடும். அப்புறமா மண்புழு நல்லா கழுவிட்டு அதையும் நம்ம சட்டியில் போட்டு நல்லா வறுத்து பவுட்ராக்கி அதையும் தேனில் குழப்பி சாப்பிட்டா இழப்புக்கு நல்ல மருந்து. அது இந்த 3 நல்ல பேஸ்ட்டு மருந்து. இதில் கேட்கலன்னு நீங்கள் அதை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துன்னு. இப்போ அவ்வளோத்தையும் அவிச்சு நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். 1 டம்ளர் தண்ணி வற்ற வரதுலையும் நம்ம அவிச்சு வடிகட்டி எடுத்து நம்ம சாப்பிடலாம். 41 நாள் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆஸ்மா இருக்கிறவங்க யாருனாலும் இதை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்ல மருந்து. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வணக்கம்.